ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி ஆவி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே ரியாத்தில் பார்த்திங்கன்னா வெயிலும் குளிரும் மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு. இப்போ சீசன் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கோல்டாக இருக்குது. அதனால் டெய்லி சுக்கு மிளகு அந்த மாதிரி ஃபுட்டில் அதிகமாக எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுத்துக்கும்போது நம்மளுக்கு குளிரும் வெயிலும் மாற்றி மாற்றி இருக்கிறதுனால உடம்பு ஹீட் ஆகிடுது. அந்த ஸ்டொமக் பெயின் அந்த மாதிரிலாம் வருது. அதனாலேயே சரி ஓகே ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஆவி பிடிச்சோம். உண்மையாகவே கோல்ட்லேருந்து நல்ல ரிலீஃப் கிடச்சிது. கொரோனா டைமில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு வீட்டில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ அதை வச்சு தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் நான் இந்த வீடியோவை செப்பரேட்டாக மேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அது கூடவே ஒரு எலுமிச்சப்பழத்தை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க, ஒரு கை அளவுக்கு வேப்பிலை எடுத்துக்கோங்க, துளசி இருந்தால் இன்னுமே நல்லது. இப்போது இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஆவி பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குண்டானில் தண்ணி கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போது தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் 1 by 1 சேர்த்துடலாம். முதல்ல மிளகுத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழம், அதுக்கடுத்து தான் நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துடலாம். அது கூடவே வேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தது தான். அதை அப்படியே காய வச்சுருந்தேன். இந்த ஊர்லேயும் வேப்ப மரங்கள்லாம் இருக்குது. பட் ரொம்ப தூசியாக இருக்கிறதுனால நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. இப்போது இதில் இந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றி விட்டுடலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்த உடனேயே பெட்ஷீட்டை போற்றி ஆவி பிடிச்சிடணும். அப்போ தான் அதோட அந்த மருந்து தன்மை எல்லாமே நம்ம இன்ஹேல் பண்ண முடியும். இது எப்படி நம்ம ஆவி பிடிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல்ல நல்லா மூக்கு வழியாக காற்றை உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக வெளியில் விடணும். நெக்ஸ்ட்டு வாய் வழியாக நல்லா காற்றை இழுத்துட்டு மூக்கு வழியாக வெளியில் விடணும். இது எங்கள் ஊரில் இருக்க ஆயுர்வேதிக் டாக்டர் இந்த மாதிரி தான் ஆவி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரு 10 times பண்ணால் போதும். அந்த தண்ணியோட சூடு குறைய ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஒருவேளை மூச்சு விட கஷ்டமாக இருந்தது அப்படின்னா பெட்ஷீட்டை ஓப்பன் பண்ணி கூட மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஆவி பிடிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் அ நைஸ் டே.